வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த ட்ரெயின் விடுறது. இன்னைக்கு இதுக்குள்ள நான் சுற்றி வந்துட்டேன். நீங்களும் வந்தால் ஒருக்கா சுற்றி பாருங்க. அந்த மாதிரி இருக்குது ஸ்விஸ் ட்ரெயின் வந்து. இந்த காணொலி பிடிச்சிருந்தா என்ன செய்யணும் மக்களே தெரியும் தானே, நான் சொல்ல மாட்டேன். ஓகே, ஸ்பெஷல் ஆக்கள் இருக்கிறேன். கீழே காப்பி சுற்றினா கேட்டு பின்பக்கம் ஒரு இருக்கும். ட்ரெயின் எல்லாம் குறையும். Einmal eine Runde, ich mache schon eine Runde. Ja, ist alles schmutzig, aber Sie können eine Runde machen. Danke schön. இங்கே பாருங்க மக்களை, உள்ளுக்கு உங்களுக்கு எடுத்துருக்கேன் இந்த புது ரயில். Happy Easter. Nein, rausgegangen, nur schauen. Ja, danke schön. Das haben wir hier verloren. இதுக்கு கிச்சன் இருக்குது. இதுதான் கிச்சன். எல்லாம் சாப்பிட்ட சாப்பாடு இதெல்லாம் ஒதுக்கிடலாம். எடுத்துட்டு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றேன். ட்ரெயின் இன்னுக்கு ட்ரெயின். ஓகே மக்களே, சரியா? ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.